ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரஷ்மிகா க்ரியேட்டிவிட்டி சேனல். நம்ம இன்றைக்கி பாரிஸ்க்கு போயிட்டு இருக்கோம். எதுக்கு தெரியுமா? சந்தேகமே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலுக்கு சில ஷாப்பிங் பண்ண தான் நம்ம போயிட்டு இருக்கோம். வண்டியை இங்கே பார்க் பண்ணிக்கணும். நோ பார்க்கிங் போட்டிருக்கு, அப்போ கூட பார்க் பண்ணியிருக்கோம். ஒரு சந்தில் வேறு ஷாப்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ஷாப்பில் ஃபுல்லாக டாய் ஷாப்ஸ் அண்ட் ஃபுல்லாக ஸ்டேஷ்னரி பொருட்கள் எல்லாமே இருக்கும் அந்த பாரிஸில். இப்போ நாங்கள் வால் கிளாக் கடைக்கு வந்திருக்கோம். அங்கே ஒரு பெரிய வால் கிளாக் வாங்கினோம். இதை செலெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ முடிவு எடுத்தாச்சு, ஒரு மூங்கில் கிளாக் தான் வாங்கியிருக்கோம். அண்ட் இப்போ டாய் ஷாப்புக்கு தான் போயிட்டு இருக்கோம். டாய் ஷாப் இயரிங்ஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டாய் ஷாப்பாக நாங்கள் போய் செக் பண்ணுறோம் எங்களுக்கு வேணுன்ற பொருள்கள். வேறு இதெல்லாம் அந்த இயரிங் ஷாப் தான். அண்ட் நாங்கள் ஃபைனலாக இந்த மூங்கிலோட கிளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்கோம். 2-3 பொருள் தான் வாங்கியிருக்கோம், ஏன்னா பட்ஜெட் இல்லை எங்ககிட்ட, அவ்வளோவா காசு இல்லை. அண்ட் இந்த 2 பார்பி வாங்கியிருக்கோம். அந்த பார்பி அண்ட் இந்த கார் ஆன்லைனில் பார்த்தீங்களா, இது வந்து 700 to 1000 ருபீஸ் வரைக்கும் இருக்கும். பட் நாங்கள் பாரிஸில் வந்து 500க்கு தான் வாங்கினோம். இது ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அண்ட் உட்காரெல்லாம் செய்யும், கையெல்லாம் திருப்போம். அண்ட் லாங் ஹேர் வேறு. ஸோ நீங்கள் பாரிஸ்க்கு போனால் இந்த மாதிரி பார்த்தா வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பைக் வாங்கியிருக்கோம். இது 2 உட்கார தான் ஒரு பைக் வாங்கியிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பைக்கில் பாபி உட்கார்றது. அதுக்கப்புறம் ஒரு கிளாக் வாங்கினோம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.